ஹாய் கைஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறேன். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா அவினாசி ரோட்டில் நீலாம்பூருங்கிற இடத்துல இருக்குது. இங்கே டிக்டாக் பிரியாணி அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. பிரியாணி சாப்பிட்டோம், பயங்கர சூப்பராக இருந்தது. சொல்லிக்கவே வார்த்தைகள் இல்லை. பார்த்திங்கன்னா அவங்க எல்லா விதமான இதுவும் கேட்டரிங்கும் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுதான் அவங்களோட ஆஃபீஸு. நான் ஃபோன் நம்பரு இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முடிஞ்சால் தேவைப்பட்ட கால் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த நீலாம்பூர் மேம்பாலம் இந்த கோயம்புத்தூரில் போகிற இறங்குற அந்த இடத்துல ரைட்டில் திரும்பினோம்னா திருப்பி அவினாசி ரோட்டில் கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தாண்டினோன்னா லெஃப்ட் ஒரு ரோடு இருக்குது, அதில் உள்ள வரணும். சப்போஸ் தெரிலன்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்காங்க. ரேட்டெல்லாம் அவங்கக்கிட்ட பேசிக்காங்க. ஏன்னா இது நான் நல்லா இருக்குன்னு தான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஏன்னா எந்த சேனலை பற்றி சொன்னாலும் அவங்களுக்கு தெரியாது. அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் எங்கள் சொந்தக்காரர். அதனால் இன்றைக்கி சாப்பிட்டுச்சு, எல்லாம் அருமையாக இருந்தது. இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமேன்னு தான் நான் எடுத்து போடுறேன். பார்த்திங்கன்னா பிரியாணி, நான்வெஜ் ஐட்டத்தில் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இதெல்லாம் போடுறாங்க. சிக்கன் வறுவல், அப்புறம் அதில் ப்ளஸ்ஸு சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லாமே ஆர்டர் பேஸில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இடம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி சாயந்தரம் ஆகுது. அதே மாதிரி வெஜிடேரியனும் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைங்கிற எடுத்து கால் பண்ணி அந்த நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு மெனுக்கு சொல்கிறோம் பாருங்க. சிக்கன் பிரியாணி 1 கிலோ 1200 போட்டிருக்காங்க. மட்டன் பிரியாணி 1 kg 1500 போட்டிருக்காங்க. சில்லி சிக்கன் 1 kg 650. மட்டன் குடல் 1 kg பாருங்கள், அவங்களோட மெனு இதுதான். டிக்டாக் பிரியாணி. நான் பேசுகிறது வாய்ஸ் கிளியராக இருக்குன்னு தெரில, செக் பண்ணி பார்க்குறேன். அப்படி இல்லைன்னு நான் டப்பிங் கொடுக்குறேன். நம்பர் இதுலேயே இருக்குது. நவீன், அவர் பேர் நவீன். இந்த ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு. நான் வீடியோ எடுத்து போகிறது தான் மேனுஃபேக்சரிங் இடம் அட்ரஸு. இது தேவையான இந்த ஆஃபீஸ்க்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் கொடுத்துருக்குறேன். நம்பரு, மெயில் ஐடி, வெப்சைட் அட்ரஸ் உட்பட எல்லாமே இருக்குது. ப்ரீ புக்கிங் அவங்களுக்கு மேண்டரி. டிக்டாக் பிரியாணி அப்படின்ட்டு நேமு. பிரியாணி சூப்பருங்க, சொல்லிக்கிறேன், சூப்பராக இருக்குது. பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல்.